ஹலோ வியூவர்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது இனோவா கார். இந்த காரில் என்ன ப்ராப்ளம்னா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ இதை தான் நம்ம இன்றைக்கி டயக்னோஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். This is Innova 2006 model. The customer complaint is the vehicle suddenly stopped while gear third. This is a key off condition. Okay, key on condition. Vehicle cranking but doesn't start. So this is a customer complaint. At the key off condition, security is blinking. Yes, now I'm going to insert the key. Insert it and turn it to accessories mode. When I turn to accessories mode, it becomes off. When I make it on condition, that's all done. So it seems the security is good. There is no any security concerns at all. நம்மளோட டயக்னோசிஸில் இந்த யூனிட் ஃபெயிலியர்னு டயக்னோஸ் பண்ணினோம். இந்த யூனிட் பேர் இன்ஜெக்டர் டிரைவர் கண்ட்ரோல் மாடல். இது ஃபெயிலியர் ஆனதுன்னு கண்டுபிடிச்சதுனால இதை ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். புதுசு வாங்கி ரீப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் வண்டி பெர்ஃபெக்டாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடுச்சு. தேங்க்யூ. We Chennai CAR-TECH are automotive electronic professionals expertise in testing your car with advanced and latest testing tools and fix the problems. Our specialty is servicing multi-band premium cars like Mercedes-Benz, BMW, Audi, Volkswagen, Skoda etc. Want to know about our services? Call us at the number in screen, WhatsApp or email. வணக்கம் மக்களே, கார் மெக்கானிக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இப்பொழுது உள்ள மாடல் கார்கள் மற்றும் வர இருக்கின்ற மாடல் கார்களை எப்படி ரிப்பேர் செய்வது என்பதில் குழப்பமா இருக்கீங்களா? கவலை வேண்டாம், உங்களுக்காகவே சென்னை கார்-டெக் நாங்க 3 விதமான ஸ்கேனிங் பயிற்சியை நடத்தி வருகிறோம். கார் ஸ்கேனர், ப்ரொஃபஷனல் கார் ஸ்கேனர், எக்ஸ்பர்ட் கார் ஸ்கேனர். நீங்கள் கார் மெக்கானிக்காவோ இல்லை ஏசி மெக்கானிக்காவோ இல்லை எலக்ட்ரிஷியனாவோ இருக்கலாம். கவலை வேண்டாம், உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் டெக்னாலஜிகளை சொல்லித் தருகிறோம். சென்னை கார்-டெக். மேலும் தகவலுக்கு உடனே போனுங்க, டயல் பண்ணுங்க 9840633265. இது லிமிடெட் பீரியட் என்பதால் முன்பதிவு செய்வோருக்கே முன்னுரிமை அளிக்கப்படும்.